ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் 7:30. இன்றைக்கி தோட்டத்தில் எல்லாம் களை பறிச்சிட்ருக்காங்க. அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், தோட்டத்தில் தண்ணி பாய்ச்சிட்ருக்கேன். ஏன்னா ஈரம் இருந்தால் தான் களை பறிக்க முடியும். அது வேரோடு வரும். பாருங்கள், வரப்பில் எவ்வளோ களை இருக்குது. இதெல்லாம் பறிக்கணுன்னா ஈரம் இருக்கணும். பாருங்கள், இது அந்த சின்ன சின்ன தேவையற்ற களைகள் எல்லாம் பறித்தா தான் தோட்டம் சுத்தமாக இருக்கும். பார்த்தீங்களா, ஈரம் இல்லாததுனால பாதி கட் ஆகிடுச்சு. பாருங்கள், இதெல்லாம் தேவையில்லாத களைகள். இந்த விவசாயத்துக்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் ஒரு பெரிய ஒரு தொடர்பு இருக்குது. விவசாயம் சொல்லித்தர பெரிய பாடம் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்திங்களா, இவ்வளோ களை முளைச்சிருக்குன்ட்டு. நம்ம எந்த அளவுக்கு களை பறித்து தோட்டத்தை சுத்தமாக வச்சுக்கிறோமோ அந்தளவுக்கு நல்ல தோட்டம் பார்க்க அழகாக இருக்கும். ரொம்ப நாள் நீடித்து வரும். பாருங்கள், அப்படி வாங்க கீழே போகலாம். கீழே தான் ஆட்கள் எல்லாம் களை பறிச்சிட்ருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ களை முளைச்சிருக்குன்ட்டு. இது எப்படா நம்ம வாழ்க்கையில் தொடர்பு இருக்குன்னு கேட்குறீங்களா? எப்படி தோட்டத்தில் களை பறித்து சுத்தம் பண்ணால் தோட்டம் எப்படி அழகாக இருக்குமோ, ரொம்ப நாளைக்கு லைஃப் வருமோ, அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் தேவையில்லாத எண்ணத்தெல்லாம் நம்ம பறித்து தூக்கி போட்டுட்டோன்னா நம்மளுடைய வாழ்க்கையும் ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தேவையில்லாத கலையில் தூக்கி எறிஞ்சிடணும். அந்த மாதிரி தான் நம்ம மனசில் இருக்கிற தேவையில்லாத சிந்தனைகளெல்லாம் நம்ம தூக்கி போட்டோன்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப அழகாக மாறும். வாங்க இப்படி அவங்கக்கிட்ட போவோம். பாருங்கள், இந்த மாதிரி பெரிய பெரிய கலைகள் இதெல்லாம் தேவையில்லாத சிந்தனைகள் மாதிரி தோட்டத்தையே அழிச்சிரும். தேவையில்லாத சிந்தனைகள் நம்மளையே அழிச்சிரும். இதெல்லாம் வளரவே விடக்கூடாது. முளையிலே கிள்ளி எறியணும். வேறு வளர விட்டால் தோட்டம் காலி. பாருங்கள், 4 பேர் வந்திருக்காங்க வேலைக்கு. 4-5 பேர் இருக்காங்க. இப்படி தான் களை பறித்து நம்ம ஒரு பையில் போட்டுப்போம். ஏன்னா அந்த விதை மறுபடியும் கீழே விழுந்து முளைக்கக்கூடாது இல்லையா? அதனால் வாங்க அப்படி அந்த பக்கம் போவோம். இதெல்லாம் இப்போ ஃபுல்லாக களை பறிக்க போகிறாங்க. வரப்பில் எல்லாம் ஃபுல்லாக தென்னை மரம். இது எதுக்காகனா மழை காலத்தில் மண் சரிவு ஏற்படாமல் இருக்கிறதுக்காக. ஏன்னா தென்னை மரத்தில் அதிகமாக வேர் விடும் இல்லையா? அந்த வேரெல்லாம் போய் வரப்பை நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். அதுக்காக அந்த வரப்பு வரம் ஃபுல்லாக தென்னை மரம் நட்டு வைப்போம். அவங்க அப்படி அந்த பக்கம் போவோம். காலையில் செம்ம கிளைமேட் சூப்பராக இருந்தது. இன்றைக்கி மட்டும் அடுத்துன்னுக்குறாங்க. இப்படி வெயில் ரொம்ப சில்லுன்னு ஒரு வெயில். சில்லுன்னு காற்று தான் கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம வெயில் பாருங்க, களை எடுத்துகிட்ருக்காங்க. களை இப்படி தான் அந்த சின்னதாக ஒரு அருவா வச்சுட்டு அதுலேருந்து எடுப்பாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இப்படி ஒரு களியாக கொத்தி எடுப்பாங்க. அவங்க அந்த பக்கம் போகலாம். பாருங்கள், இவங்க இவ்வளோ பெரிய பெரிய களியெல்லாம் எடுத்துகிட்ருக்காங்க. இப்படி வேரோடு கட் பண்ணி எடுத்துடணும். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் தோட்டத்துலலாம் களை பறிப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் பார்த்தீங்களா? நல்லா இருந்துச்சா வீடியோ? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.